ஹலோ ஆல் வெல்கம் பேக். நாம யூசுவலா உடம்புக்கு ஏதாவது சளி, காய்ச்சல் இந்த மாரி தொந்தரவுகள் வந்தா மட்டும் தான் ஹெல்த்தியான ஃபுட்ஸ சாப்பிடுறத பத்தி யோசிப்போம். ரொம்ப பத்தியமா சாப்பிடுவோம். ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸ் எல்லாம் எடுத்துப்போம். அது மாதிரி இல்லாம இப்போ மழை சீசனா இருக்கு. நெறைய ஃப்ளட் இந்த பாதிப்பெல்லாம் நெறைய இருக்கு. ஒன்ஸ் இந்த ஃப்ளட் எல்லாம் ட்ரெயின் ஆனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா, இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகும். இந்த டைம்ல நம்ம கண்டிப்பா ஹெல்த்தியா சாப்பிடுறது ரொம்ப முக்கியம். வெளியில போய் சாப்பிடுறத கொஞ்ச நாளைக்கு அவாய்ட் பண்ணிக்கணும். ஈவினிங் ஆனா ஹெல்த் ட்ரிங்க்ஸ் ஏதாவது குடிச்சு நம்மளோட இம்யூனிட்டிய பூஸ்ட் பண்ணிக்கலாம். வாரத்துல 1 நாள் அந்த மாதிரி குடிக்கலாம். ஸோ அதுவே போதும். முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட பாடிய இம்யூனா வச்சுக்கும். நான் இன்னைக்கு வந்து ஏபிசி ஜூஸ் போட்டிருக்கேன். இங்க பெங்களூர்ல எந்த ஃப்ளட்ஸும் இல்ல. இருந்தாலும் என்னோட வீட்டுக்காரர் யூசுவலா ஒர்க் அவுட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த ஜூஸ் குடிப்பாரு மோஸ்ட் ஆஃப் த டைம். ஸோ அவருக்காக நான் போட்டேன். எனக்கும் புஜ்ஜுக்கும் அத குடிக்கிறதுக்கு பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்ல. ஸோ அதனால நாங்க கேரட் பாதாம் மில்க் ஷேக் போட்டோம். இது ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கான ஒரு ட்ரிங்க்கு. நல்லா டேஸ்டியாவும் இருக்கும். ஜஸ்ட் பாதாமையும், கேரட்டையும் அடிச்சு, அத வடிகட்டி பாலோட கலந்து மில்க் ஷேக்கா போட்டு குடிக்கிறது தான். நாட்டு சர்க்கரை இந்த மாரி ஹெல்த்தியான திங்ஸ் நெறைய ஆட் பண்ணியிருக்கேன். நார்மலான ஹார்லிக்ஸ விடவே இது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இந்த மாரி கேரட்ஸு, பீட்ரூட்ஸ் இந்த மாரி எல்லாத்தையும் நம்ப சேர்த்திக்கும்போது ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். அதனால நம்பளுக்கு நெறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஸோ இம்யூனிட்டி ஆட்டோமேட்டிக்கா இன்க்ரீஸ் ஆகும். இப்போ மழை காலம் அப்படிங்கிறதுனால ஈவினிங் ஆனா அந்த கொசு தொல்லை ஜாஸ்தியாவே இருக்கு. ஸோ அந்த டைம்ல இந்த மூலிகை சாம்பிராணி மாரி விஷயங்கள ஈவினிங் டைம்ல போட்டு விட்டீங்கன்னா, அது ரொம்பவே பாசிட்டிவ் வைப்ஸாவும் இருக்கும். கொசு பிரச்சனையும் இருக்காது. அந்த மூலிகைல நெறைய பொருள் சேர்த்து அ அரைச்சு வச்சுக்கலாம் நம்ம ரெடியாவே. ஸோ ஈவினிங் டைம்ல அத ஒரு தேங்காய் தொட்டியோ, இல்ல கறி துண்டோ நல்லா பத்த வச்சு அதில போட்டு விட்டோம்னா, நல்லா அந்த வாசனை சூப்பரா இருக்கும். பிளஸ் அதனால நெறைய நெகட்டிவ் வைப்ஸ் எல்லாம் போயிட்டு பாசிட்டிவ் வைப்ஸா ஒரு ஃபீலே நல்லாருக்கும். ஆ ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அந்த மூலிகை சாம்பிராணி எப்படி பண்றது அப்படிங்கிறத நான் நெறைய வீடியோல சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் ஆட் பண்றேன். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. வெஜிடபிள்ஸ் இது எல்லாத்தையும் வச்சு சூப் மாரி ட்ரை பண்ணலாம். நைட் ஆனா யூசுவலா ஹெவியா சாப்பிடுறதுக்கு பதில், இந்த மாரி சில பேர் இந்த ரீஃபைன்டு ஃப்ளாரு, மைதா, ரீஃபைன்ட் ஆயில் இதெல்லாம் யூஸ் பண்றத அவாய்ட் பண்ணிட்டு, கொஞ்சம் லைட் ஃபுட்டா நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டா ஆட் பண்ணிக்கலாம். நெறைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்தி, நான் இன்னைக்கு வந்து ஓட்ஸ் செஞ்சிருக்கேன். மசாலா ஓட்ஸ். வீட்லயே பண்ண ஓட்ஸ் தான். இந்த மசாலா ஓட்ஸ்ன்னு தனியா கடையில கிடைக்குது இல்லையா? அத வாங்காம, மேபி அதில வந்து ஏதாவது ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அத அவாய்ட் பண்ணிட்டு நான் வீட்லயே ஓட்ஸ் பண்ணேன். நைட்டு தூங்க போறப்ப கொஞ்சம் மஞ்சள் கலந்த பால், இந்த மாதிரி எல்லாம் குடிக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா இம்ப்ரூவ் ஆகும் இம்யூனிட்டி. ஸோ இதெல்லாம் வந்து உங்களோட ஃபுட்ல அப்பப்ப எ எடுத்துக்க ட்ரை பண்ணுங்க. ஸோ நான் வந்து ஈவினிங்ல தான் இந்த வ்ளாக் எடுக்க ஆரம்பிச்சேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் காலையில வந்து டிஃபன் பாக்ஸ், லஞ்ச் பாக்ஸ் இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து நான் இன்னைக்கு சில்லி சப்பாத்தி தான் லஞ்ச் பாக்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ண போறேன். இதுலயுமே நான் ரிஃபைன்ட் ஃப்ளோர அவாய்ட் பண்ணிட்டு, யூசுவலா மைதாலலாம் தான் பண்ணுவாங்க. இந்த சில்லி பரோட்டா அந்த மாதிரி. ஸோ அத அவாய்ட் பண்ணிட்டு, இந்த சில்லி சப்பாத்தின்னு ஏதாவது ரிஃபைன்டா இல்லாம ஆட் பண்ணலாம். இந்த மாரி பண்ணி குடுக்கும்போது, கூடவே நம்ம கேரட் துருவி போடுறது, பீட்ரூட் துருவி போடுறது, ஏதாவது கீரை ஆட் பண்றது. நான் சில பொடிகளெல்லாம் அரைச்சு வச்சிருக்கேன். கருவேப்பில பொடி, முருங்க பொடி இந்த மாதிரி. இதெல்லாம் வந்து நான் அப்பப்போ ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து கலந்துருவேன். இந்த மாதிரி சில்லி சப்பாத்தி இந்த மாரி ஐட்டம்ஸ் பண்ணும்போது. ரசம் வைக்கும்போது ஒரு ஸ்பூன் போடுவேன். ஊருக்கு போம்போதெல்லாம் இந்த பவுடர்ஸ் ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்துப்பேன். இப்போலாம் நெறைய பக்கம் ரெடிமேடாவே கெடைக்குது. வித்தவுட் எனி அடிஷன், அடிக்டிவ்ஸ் எல்லாம் இல்லாம. ஸோ அந்த மாரி வாங்கி ட்ரை பண்ணலாம். அடுத்த இம்பார்ட்டன்ட்டான விஷயம் கோ நேட்டிவ். முடிஞ்ச வரைக்கும் நாட்டு காய்கறிகள், நாட்டு தின்பண்டங்கள், அதாவது கடலை பருப்பி, எள்ளு பருப்பி இந்த மாதிரி விஷயங்கள் இப்படியெல்லாம் எடுத்துக்கிறது. அப்புறம் ஊர்ல செஞ்ச அதாவது எதையும் இம்போர்ட் பண்ணாத ப்ராடக்ட்ஸ் அதெல்லாம் யூஸ் பண்றது. அதாவது ஃபுட் ப்ராடக்ட்ஸ்ல மெயினா சொல்றேன். இந்த மாதிரி இருக்கும்போது ரொம்பவே நம்மளோட ஹெல்த்தும், இம்யூனிட்டியும் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாரி நான்ஸ்டிக் பாத்திரங்கள் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு, நம்மளோட பாரம்பரியமிக்க ட்ரெடிஷ்னல் வெசல்ஸ் அதெல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். அதுவும் வந்து நம்ம லோக்கலா அத செய்றவங்க கிட்ட இருந்து வாங்கலாம். அந்த மாதிரி வாங்கும்போது, அவங்க அத வந்து எந்த ஒரு கெமிக்கல் அடிக்டிவ்ஸும் இல்லாம அத ப்ராப்பரா ப்ராசஸ் பண்ணி, சீசன் பண்ணி நமக்கு தருவாங்க. நான் வந்து இன்னைக்கு மோர் குழம்பு வைக்க போறேன். ஸோ, அதுக்கு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயத்தில எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஸோ, அத யூஸ் பண்ணும்போது ஏன்னா நம்ப ஊர்ல நெறையாவே சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா, நம்மளோட இம்யூனிட்டி இன்க்ரீஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த கோவிட் டைம்லயே நம்ம பார்த்துருப்போம். நம்ப ஊர் ஐட்டம்ஸ் நம்பளோட இந்தியன் இந்தியன் சிஸ்டம ஃபாலோ பண்றவங்களுக்கு நெறைய இம்யூனிட்டி இருந்தது. ஸோ இதுவே ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள். நம்மளோட ஃபுட்ஸ்ல எவ்ளோ இம்யூன் பவர் இருக்கு அப்படிங்கிறத.
அடுத்த விஷயம் நம்ம வீட்லயே ஹோம்மேடா எல்லாத்தையும் பண்றது. முக்கியமா இந்த மசாலா பவுடர்ஸு. எந்த மசாலா பவுடர்ஸையும் நம்ம கடையில வாங்காம, நாமளே அரைக்க ட்ரை பண்ணலாம். ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் இப்ப ஈஸியா எல்லா பக்கமும் கிடைக்குது. அத வாங்கி ஜஸ்ட் வறுத்து அரைக்கிறது தான். ரொம்ப சிம்பிளான விஷயம். அத கண்டிப்பா பண்ணாலே வந்து எக்கச்சக்கமான அடிக்டிவ்ஸ் அண்ட் பிரிசர்வேட்டிவ்ஸ்லேருந்து நம்பளையும், நம்ம ஃபேமிலியும் நம்ம சேவ் பண்ணலாம். நெக்ஸ்ட் விஷயம் குடிக்கிற தண்ணி. அது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அ அது மூலமா தான் எக்கச்சக்கமான ஸ்ப்ரெட் ஆகுது இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம். ஸோ அத வந்து எப்பவுமே கொஞ்சம் காய வச்சு குடிங்க. ஏன்னா, இப்போ ரெய்னி சீசன், ஃப்ளட் சீசன் அப்படிங்கிறதுனால, நல்லா காய வச்சு ஃபில்டர் பண்ணி குடிங்க. நல்ல ஒரு ப்ராப்பரான ஒரு பியூரிஃபையர்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆர்ஓ இந்த மாதிரி இல்லாம யூவி பியூரிஃபையர் இந்த மாரி இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா, அதில வந்து அதோட மினரல்ஸ், விட்டமின்ஸ் எல்லாமே ரிசர்வ் ஆகும். அது உங்களோட தண்ணி உங்களுக்கு எந்த மாரி தண்ணிய வந்து சோர்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து நீங்க டிசைட் பண்ணிக்கோங்க. இது வின்டர் சீசன்ங்கிறதுனால நெறைய தண்ணி குடிக்கிறத அவாய்ட் பண்ணிருவோம். நமக்கு தாகம் எடுக்காத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ, அதனால நம்ம ப்ராப்பரா ஒரு நாளைக்கு தேவையான அளவு தண்ணி குடிச்சிருக்கோமா? அப்படிங்கிறத எப்பவுமே கால்குலேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நெறைய டீஹைட்ரேஷன் ப்ராப்ளம் சம்மர விட வின்டர்ல தான் ஜாஸ்தியா வரும். அதனால நம்ம ஸ்கின் ட்ரைனஸ்ஸு, ஸ்கின் ரேஷஸு இதெல்லாமே ஜாஸ்தியா வர்றதுக்கு இந்த குளிர்காலம் தான் பெரிய சான்ஸே. ஸோ, அத வந்து ப்ராப்பரா மெயின்டெயின் பண்ணிக்கோங்க. நல்ல தூக்கமும், எக்ஸர்சைஸும் நம்ம பாடிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ, அந்த 2யும் என்னைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்துக்கோங்க. அது ப்ராப்பரா இருந்தது அப்டின்னா, ஆட்டோமேட்டிக்கா மத்த எல்லா விஷயமும் ப்ராப்பராவே இருக்கும். ஒன்ஸ் கோல்டு ஃபீவர் வந்துருச்சு அப்டின்னா, நம்ப வந்து நம்மளோட பாட்டி வைத்தியம், ஓல்டு டெக்னிக்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? இந்த மாரி ஸ்டீம் பண்றது, அ உப்பு தண்ணீல கார்கிள் பண்றது, அதுக்கப்புறம் எசென்ஷியல் ஆயில்ஸ், யூக்கலிப்டஸ் ஆயில், இந்த லாவெண்டர் ஆயில், இந்த லவங்க தைலம் இந்த மாதிரி ஆயில் எல்லாம் அப்ளை பண்றது. இந்த காதுல, கழுத்து, த்ரோட்ல இந்த மாதிரிலாம் அப்ளை பண்றது. இந்த மாதிரிலாம் பண்ணும்போது நமக்கு ரொம்பவே குவிக் ரிலீஃப் கிடைக்கும். ஸோ, அதெல்லாம் ட்ரை பண்ணிட்டு, அதுக்கப்புறமா நீங்க வந்து அதில எந்த க்யூரும் கிடைக்கல அப்படிங்கும்போது, நம்ம வந்து மெடிசின்ஸ சாப்பிட ஆரம்பிக்கலாம். ஸோ, எப்பவும் மெடிசின்ஸ வந்து கொஞ்சம் லேட்டா சாப்பிடும்போது இம்யூனிட்டி ஆட்டோமேட்டிக்கா இன்க்ரீஸ் ஆகும். ஆ அதனால சீக்கிரமா அடுத்த டைம் நம்மளுக்கு கோல்டு வர்றது கொஞ்சம் கம்மியாகும். நான் இன்னைக்கு சொல்லியிருக்கிறது எல்லாமே ரொம்ப பேசிக்கான சில டிப்ஸ் தான். நீங்க ஏதாவது டிஃபரெண்ட்டா ஃபாலோ பண்ணுவீங்கன்னா, மறக்காம ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பாக்ஸ்ல. இது தெரியாத ஒரு சிலருக்கு மேபி ஹெல்ப்ஃபுல்லா இருக்கலாம். இன்னைக்கு நேத்து சாயந்தரத்துலேருந்து இன்னைக்கு சாயந்தரம் வரையிலுமான ரொட்டீன தான் நான் இன்னைக்கு காமிச்சிருந்தேன் வீடியோல. ஸோ ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் இப்போ ரெடி பண்ணிட்டுருக்கேன். சர்க்கரைவள்ளி கிழங்கு ரோஸ்ட் பண்ணிட்டுருக்கேன். அது கூட பட்டர் கார்ன் இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு, நான் வந்து இன்னைக்கு ஈவினிங் ஒரு ஃபங்ஷனுக்கு கிளம்பணும். ஸோ அதுக்கு ரெடி ஆயிட்டேன். இன்னொரு இன்ட்ரஸ்டிங்கான விளாக்ல நான் உங்கள மீட் பண்றேன். பாய்.